ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இது மூன்றில் என்னை நம்பி தொட்டுட்டதால இனிமே உன் வாழ்க்கை எப்படி அமர்க்களமாக மாறப்போகுதுன்றதை மட்டும் நீ பொறுத்திருந்து பாரு. உன் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்றத நான் தெளிவாக புட்டு புட்டு வைக்கிறேன். யார் உனக்கு கவலையை கொடுத்தாலும் கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுத்தாலும் கூட உன் மனசுக்குள்ளே நீ நம்பிக்கை வச்சிருக்கும் போது, எல்லாமே சரியாயிருன்ற நம்பிக்கை இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் சிரிச்சுக்கிட்டே கடந்து போக தயாராகு. உன்னை வெறுப்பவர்களை தேடி போகாதே, அதே நேரத்தில் உன்னை விரும்புபவர்களையும் நீ விட்டுடாதே என் செல்லமே. யார் மனசும் காயப்படுற அளவுக்கு உன் மனசில் பட்டதையெல்லாம் பேச வேண்டாம். யார்கிட்ட என்ன பேசுகிறோங்கிறத கவனமாக யோசித்து தெளிவாக பேச பழகு. உன்னை தூக்கி விடுறவங்க உன்னை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. உன்னை தூக்கி எறிகிறவங்க உன்னை பற்றி புரியாதவங்களா இருப்பாங்க. யார் உன்னை தூக்கி விட்டாலும் தள்ளி விட்டாலும் ரெண்டு பேருக்குமே நன்றி சொல்லி உன் வாழ்க்கை பயணத்தை வாழத் தொடங்கு. ஏன்னா நல்லது கெட்டதுன்றது எல்லாமே உன் வாழ்க்கையில் ஒரு அனுபவம் தான். நீ தனியாக இருக்கிறோமேன்னு கவலைப்படாத, உனக்கு துணையாக இந்த சாயப்பா இருப்பேன். போலியான உறவுகளையும் பொய்யான மனிதர்களையும் உன் வாழ்க்கையில் நான் விடமாட்டேன்னு செல்லமே. நீ எதிர்கொள்ளும் எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உனக்கு துணையாக இந்த சாயப்பா இருக்க போகிறேன். உனக்கு என்றும் துணையாக எல்லாமும் நானாக இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாமல் தைரியமாக இரு. இனிமே உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்படி நான் அற்புதத்தை செய்ய போகிறேன். அடுத்தவங்களுக்கு பிடிச்சா மாதிரி நடந்தா உன்னை நல்லவன்னு சொல்கிற இந்த உலகம் உனக்கு பிடிச்சா மாதிரி வாழ்ந்தினா உன்னை கெட்டவன்னு தான் சொல்லும். ஆனால் யார் சொல்கிறதையும் எந்த காதலையும் வாங்கிக்காத. உனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. எதையாவது யோசித்து கவலைப்பட்டு உடஞ்சி அழுது சுக்குநூறாக நீ மனசு நொந்து போக வேண்டாம். உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான அற்புதங்களையெல்லாம் நடத்தி கொடுக்க இந்த சாயப்பா இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. யாரிடமும் போய் நீ யாருங்கிறத நிரூபிக்க முயற்சி செய்யாதே. இயல்பாக நீ நீயாகவே இருந்துவிடு என் செல்லமே. உனக்கு பிடிச்சவங்க உன்னை தேடி வரட்டும், வேண்டாதவங்க உன்னை விட்டு விலகி போகட்டும். உன்னை மதிப்பவர்களுக்கு நீ மலராக இரு, உன்னை மிதிப்பவர்களுக்கு நீ முள்ளாக இருந்துடு என் செல்லமே. எந்த விஷயத்தையும் நீ இழக்காத அளவுக்கு, அனைத்து விஷயங்களையும் அடைந்து நீ மகிழ்ச்சியாய் வாழும் அளவுக்கு இந்த சாயப்பா உனக்கு வழிகாட்டுறேன். புண்ணியங்கிறது யாருக்கும் எதையும் கொடுப்பது அல்ல, யாருடைய பாவத்தையும் வாங்காமல் இருப்பது தான். முடிஞ்ச அளவு யாருக்கும் எந்த கெடுதலும் நீ செஞ்சிடாம வாழ்க்கையை நல்லபடியாக வாழ தயாராகு. உன் வருத்தத்தையும் வேதனையும் போக்கி உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எப்போதும் வெற்றிகரமாக வாழ முடியுன்ற நம்பிக்கையை உனக்குள்ளே வச்சுக்கோ. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கவும் வேண்டாம். யார் வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் நீ ஒப்பிட்டு கவலை கொள்ளவும் வேண்டாம். எப்போதும் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்து. அதை விட சிறந்தது 4 பேரை நீ நல்லபடியாக உதவி செஞ்சு அவங்கள சந்தோஷமாக வாழ வைக்கிறதாகத்தான் இருக்குமே செல்லமே. உன் நல்ல மனசுக்கும் நீ செய்கிற நற்செயல்களுக்கும் சேர்த்து இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன். நீ நினைச்ச காரியங்களிலெல்லாம் உனக்கு வெற்றியை கொடுத்து எல்லா தடைகளையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக நிற்பேன். நீ ஒருபோதும் யாரையும் முழுவதுமாக சார்ந்து இருக்காதே. காலம் மாறும்போது அடுத்தவங்க உன்னை கைவிட்டுட்டாங்கன்னா நீ கலங்கி போகவாள் அல்லவா. யாரையும் நம்பி வாழாம நீ உன்னை நம்பி வாழ பழகு. நீ சற்றும் எதிர்பாராத நல்ல நிகழ்வுகளை எல்லாம் இந்த சாயப்பா நானே உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்குறேன். உன் கவலைகளையும் பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்லமே. எதுவெல்லாம் உன் மனசுக்கு ஆறுதல் அளிக்குதோ அது எல்லாமே அழகுதான்றதை புரிஞ்சு நடக்குதுக்கோ. உனக்கு இருக்கும் தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து உனக்கு மனசின் நிதானத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை இருக்கு. நீ செய்கிற நல்லதும் கெட்டதும் ஏதாவது ஒரு விதத்தில் உன்னையே வந்து சேரும்ன்றதை புரிஞ்சுக்கோ. அடுத்தவங்க உன்னை பற்றி என்ன நினச்சாலும் அது உனக்கு பிரச்சனை இல்லை. உன்னை நீ உயர்வாக நினச்சி வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிடு. உன் மனக்காயங்களையும் வருத்தங்களையும் அகற்றி உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். எல்லா சூழ்நிலைகளிலும் நீ நீயாக இரு. அடுத்தவங்களுக்காக
நீ பொய்யாக நடிக்கவோ போலியாக சிரிக்கவோ வேண்டாமே செல்லமே. அடுத்தவங்க கிட்ட உரிமை எடுத்து பேசுறதுக்கு முன்பாக அவங்க அந்த உரிமையை உனக்கு கொடுப்பாங்களான்றதையும் யோசிச்சு பேசு. அனுமதி இல்லாமல் நீ உரிமை எடுத்து பழகுனினா அது அர்த்தமற்ற வருத்தங்களை உனக்கு கொடுத்துருன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. நல்லா ருசியாக சாப்பிடணும்னு நினைக்கிற உன்னுடைய நாக்கு வெளியில் தள்ளும் வார்த்தைகளையும் நல்ல வார்த்தைகளாக பேசும்படி நீ தான் வச்சுக்கணும். உன்னுடைய எல்லா அவமானங்களையும் வருத்தங்களையும் போக்கி உன் கஷ்டத்தை எல்லாம் காணாமல் போக செய்து உன் வருங்காலத்தில் நான் வெற்றியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன். நீ வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு உந்து சக்தியாக நான் இருப்பேன். உன் உணர்வுகளை மதிக்கக்கூடிய இந்த சாயப்பா நீ ஆசைப்படுற அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் உனக்காக நடத்தி கொடுக்குறேன். நீ எதையும் மறக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு நிம்மதி இழக்க வேண்டாமேன்னு செல்லமே. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைக்கிறத அப்படியே விட்டுட்டாலே அது தானாகவே மாறிடும், மறைஞ்சிடும். இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் தான் இருப்பாங்க. மனிதர்கள் எப்போ எப்படி மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. உனக்கு எது சரின்னு தோணுதோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. யாரையும் உனக்கு பகையாகவும் நினைக்காதே, நெருங்கிய உறவாகவும் நினைக்காதே. உன்னால் முடிஞ்ச நல்லதை செஞ்சுக்கிட்டு நல்ல பிள்ளையாக வாழ்ந்துட்டு போய்கிட்டே இரு. அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு காசு பணம் இல்லைனாலும் அதுக்காக நீ வருத்தப்பட வேண்டாம். யாரையும் கெடுக்கும் எண்ணம் உனக்கு இல்லைன்றத நல்ல எண்ணத்தோடு நினச்சிக்கிட்டு வாழ பழகு. ஒரு சிலர் உன்னை மட்டம் தட்டுவாங்க. அதுக்கப்புறம் நீ வாழ்க்கையில் உயர்ந்து நல்லா ஜெயித்த பிறகு அவங்களே வந்து கையும் தட்டுவாங்க. அதனால் வெளியிலேருந்து உன்னை பற்றி பேசுகிறவங்க நல்லதை பேசினாலும் கெட்டதை பேசினாலும் நீ கண்டுக்காமல் உன் பாதையில் போய்கிட்டே இரு. ஏன்னா அவங்க எந்த பாதையிலையும் போக மாட்டாங்க, எந்த விதத்திலும் முன்னேற மாட்டாங்க. அடுத்தவங்களை குறை சொல்கிறதே வேலையாக வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்து வரும் அவர்களை நினச்சி நீ யோசிக்க வேண்டாமே செல்லமே. உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத மனிதர்களிடம் நீ எவ்வளவுதான் அன்பை கொட்டினாலும் அதை வெறும் குப்பையாக மட்டும்தான் பார்ப்பாங்க. அதனால் உன் உணர்வுகளை புரிந்து கொள்ள இந்த சாயப்பா இருக்கேன், எல்லாத்தையும் உனக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுப்பேன்ற நம்பிக்கையோட வாழ தயாராகு. ஒருத்தரை போல இன்னொருத்தரை பார்க்குறது இந்த உலகத்தில் கடினம். அதனால் உன்னை போலவே மற்றவங்க நல்லவங்களா இருப்பாங்கன்னு ஒருபோதும் எதிர்பார்க்காதே. நடந்ததும் நடந்துக்கிட்டு இருக்கதும் எல்லாமே என்னுடைய செயலால் தான். இனி நடக்க போகிறதையும் கூட என் அருளால் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். நீ தேவையில்லாமல் கண்டதையும் யோசித்து மனசை போட்டு குழப்பிக்காதே. நடக்க போவதையெல்லாம் சரியாக நடத்தி கொடுக்க இந்த சாயப்பா இருப்பேன்ற நம்பிக்கையோட நீ வாழ்க்கை வாழ தயாராக இரு. எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்கு எல்லாமுமாக இந்த சாயப்பா இருப்பேன். நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் வாழ்க்கையை நினச்சி வருத்தப்பட வேண்டாமே செல்லமே. நான் தான் எல்லாங்கிற ஆணவமும் உனக்கு வேண்டாம், அவனுக்கு எப்படி நல்லது நடக்கலாம்ன்ற பொறாமையும் உனக்கு வேண்டாம். எல்லாமே எனக்கு மட்டும் கிடச்சி நான் மட்டுமே நல்ல நிலவையில் இருக்கணுன்ற பேராசையும் உனக்கு வேண்டாம். ஏன்னா இந்த ஆணவம், பொறாமை, பேராசை எல்லாம் ஒரு மனிதனை நிம்மதியாக வாழவிடக்கூடிய விஷயங்கள் கிடையாது. அதனால தான் நீ நல்ல முறையில் வாழு, உனக்கான நல்ல வாய்ப்புகளை நான் கொடுப்பேன்னு சொல்கிறேன். உன் வாழ்க்கையை வரமாக்கி கொள்வதும் சாபமாக மாற்றிக்கிறதும் உன் கைகளில் தான் இருக்குது. நல்ல செயல்களை செய்து நன்மைகளை சேர்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை வரமாக இருக்கும் என் செல்லமே. உன்னை மீறி உன் வாழ்க்கையில் தப்பு நடந்துச்சுனாலும் அதை ஒத்துக்கிட்டு சரி செய்ய கற்றுக்கோ. அதை விட்டுட்டு தப்பே செய்யலைன்னு சாதிக்காதே. நான் தப்பு செய்யலைன்னு சாதிச்சின்னா அப்புறம் அது வாழ்நாள் முழுவதும் சரி செய்ய முடியாது. நடந்த தவறுகளை ஏற்றுக்கிட்டு உன்னை மாற்றிக்கும் போது தான் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் வெற்றியின் உச்சத்தை தொடரணும்னா நம்பிக்கையோடு இரு. அந்த நம்பிக்கையை நீ உனக்குள்ளே வச்சுக்கும் போது உன் தன்னம்பிக்கையை நிச்சயமாக உன்னை ஜெயிக்க வச்சிடும். இன்பம் துன்பம் எல்லாமே உனக்கான அனுபவமே தவிர எதுவும் நிரந்தரம் இல்லை. வாழ்க்கையில் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் அறிவை பலப்படுத்தி உன் வாழ்க்கையில் நீ வெற்றியை அடைவதற்கு இந்த சாயப்பா கண்டிப்பாக உனக்கு வழிகாட்டுறேன். ரத்தம் வராமல் ஒருத்தரை கொன்று விடக்கூடிய கூர்மையான ஆயுதமாக இருக்கும் உன் நாக்கை நீ பார்த்து பயன்படுத்த கற்றுக்கோ என் செல்லமே. எந்த விதத்திலும் நீ ஏமாந்து போகாத அளவுக்கு உனக்கான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த சாயப்பா கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன். எல்லா கஷ்டங்களில் இருந்தும் உன்னை பக்குவமாக மீட்டெடுத்து
உன் வாழ்க்கைக்கான நல்லதையெல்லாம் நான் செஞ்சு கொடுத்துருவேன். நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்படாத. எல்லா விஷயங்களும் நீ நினச்சதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையில் அழகாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன்.